Hi friends, na Gowthamraj pesuren. In the video tutorial la vandu IP address concept pathi teach panna poran. First of all vandu IP address types vandu pathinga two types, IP version 4 and IP version 6. So IP version 6 vandu namma future la ellame IP version 6 la da varapodu. Yen vandu pathinga na so previously vandu namma internet use pandrad ellame vandu pathinga na through computers and laptop la da use pannirundhom ipo ellame vandu internet ellarume vandu smartphone la use panna aarambichitom so adanal vandu ip shortage problem so adanal vandu ip version 6 vandu future la kandipa implement panna poranga ellame ip version 6 dhaan so innikku session la vandu pathinga na ip version 4 a pathi na teach panna poran just basic concepts so ip version 4 abingirundhu pathinga na or 32 bit address so idhula vandu pathinga na 4 octet irukum each octet contains 8 bit so 8888 so totally vandu 32 bit address so in the ip version 4 so in the ip address vandu nama edhukku first of all use pandrom appo vandu pathinga for an example so or class la vandu or student nama identify pannanum appadina avanga name vachi identify pannalam illa avanga register number vachi nama identify pannuvom so adhe mari or network la or device nama identify pannanum appadina through ip address moolama dhaan vandu nama identify pannuvom so adukku dhaan ip vandu use pandrom so இது வந்து ஒரு example ஒரு ip 10.40.200.100 so இது வந்து decimal formatல வந்து இருக்குது so இத வந்து நான் binary format convert பண்ணா அப்படினா so binary formatனா zeros and ones so binary format convert பண்ணா அப்படினா so 4 zeros 1 0 1 0 so 10 கோட வேல்யூ binary formatோட வேல்யூ வந்து பாத்தீங்கனா 0 0 0 1 0 1 0 அதே மாதிரி 40 க்கு 00 10 1 0 0 0 so இது வந்து பைனரி ஃபார்மட் so இந்த டெசிமல் ஃபார்மட்ல இருக்குறது நான் எப்படி பைனரி ஃபார்மட் கன்வர்ட் பண்ண அப்படினு வந்து பாத்தீங்கன்னா so இங்க பாருங்க so each binary bit have corresponding decimal value ஒவ்வொரு பைனரி பிட்டுக்குமே வந்து corresponding decimal value இருக்குது so each octet so ip version 4 வந்து 32 bit address so it contains 4 octet 4 octetனா each octet contains 8 bit so டோட்டலா வந்து 32 bit address so ஒவ்வொரு octetலயுமே வந்து 8 bit இருக்குது so அந்த 8 bitோட corresponding binary sorry corresponding decimal value என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா 128 so first bit oda corresponding decimal value வந்து 128 64 32 16 8 4 2 1 so இந்த டோட்டலா நீங்க ஆட் பண்ணீங்க அப்படினா உங்களுக்கு வந்து 255 வரும் so இப்போ 10.40.200.100 இதுதான் வந்து நான் ப்ரீவியஸா ஒரு எக்ஸாம்பிள் ஐபி போட்டிருந்தேன் அதை வந்து டெசிமல் ஃபார்மட் கன்வெர்ட் பண்ணேன் ஸோ அதை எப்படி கன்வெர்ட் பண்ண அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10 அப்படின்னா ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆக்டேட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்டேட்ல வந்து எல்லாத்தோட பைனரி பிட்டோட கரஸ்பாண்டிங் டெசிமல் வேல்யூ வந்து இதுதான் 128 64 32 16 8 4 2 1 ஓகே ஸோ இப்போ 10னா ஸோ 128ங்கிற இடத்துல வந்து நம்ம 0 தான் போடுவோம் 64னாலும் 0 தான் 32னாலும் 0 தான் 16 0 8 ங்கற இடத்துல நான் 1 னு போட்டேன் 4 ங்கற இடத்துல நான் 0 2 ங்கற இடத்துல 1 சோ 8 plus 2 டோட்டலி 10 சோ அப்ப 1 ங்கற இடத்துல நான் 0 போட்டேன் சோ இதுதான் வந்து பைனரி ஃபார்மட்ல வந்து 10 ஓட வேல்யூ சோ அதே மாதிரி 40 அப்படினா கண்டிப்பா வந்து 128 உம் 0 64 உம் 0 32 ங்கற இடத்துல 1 னு போடுவோம் நெக்ஸ்ட் 16 0 8 ங்கற இடத்துல 1 சோ 32 plus 8 40 சோ ரிமைனிங் எல்லாமே வந்து 0 so இதுதான் வந்து 40 ஓட பைனரி வேல்யூ நெக்ஸ்ட் வந்து 200 200 க்கு வந்து பாத்தீங்கன்னா 128 ங்கற இடத்துல 1 போடுவோம் 64 1 so 128 plus 64 192 நெக்ஸ்ட் வந்து 32 0 16 0 8 ங்கற இடத்துல வந்து நான் 1 போட்டுறேன் so 128 plus 64 192 plus 8 200 so இதுதான் வந்து பைனரி ஃபார்மட் so ஒவ்வொரு ஆக்டெட்லயுமே வந்து 8 பிட் இருக்கும் ஒவ்வொரு 8 பிட்டோட கரஸ்பாண்டிங் டெசிமல் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 128 64 32 16 8 4 2 1 சோ அதுதான் வந்து இங்க போட்டுருக்கேன் சோ நெக்ஸ்ட் வந்து IP version 4ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 5 கிளாसेस வந்து இருக்குது சோ கிளாஸ் A கிளாஸ் B கிளாஸ் C கிளாஸ் D அண்ட் கிளாஸ் E சோ இப்போ வந்து கிளாஸ் A னா அதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 1 to 126 கிளாஸ் பினா அதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 128 to 191 கிளாஸ் சினா அதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 192 to 223 கிளாஸ் டினா அதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 224 to 239 கிளாஸ் இனா அதோட ரேஞ்ச் 240 to 255 ஸோ இப்போ ஒரு ஐபி கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து கிளாஸ் ஏவா பியா சியா எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆக்டேட்
So previous example எடுத்துக்கோங்க. So 10.40.200.100 இது வந்து ஒரு ஐபி அட்ரஸ். சோ இது வந்து கிளாஸ் ஏ வா பி ஆ சி ஆ நம்ம ஐடென்டிஃபை பண்ணனும். சோ நீங்க வந்து என்ன செக் பண்ணனும்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தனே வந்து ஃபர்ஸ்ட் ஆக்டேட் மட்டும் பாருங்க. மீதி ரிமைனிங் இருக்க 3 ஆக்டேட் நீங்க பார்க்கவே வேண்டாம். சோ இந்த ஃபர்ஸ்ட் ஆக்டேட் வேல்யூ மட்டும் பாருங்க 10. சோ 10ங்கிறது வந்து எந்த ரேஞ்சில வருது? சோ 1 to 126னா அது வந்து கிளாஸ் ஏ னு சொல்றோம். 128 to 191னா கிளாஸ் பி. 192 to 223னா கிளாஸ் சி. ஸோ அப்போ வந்து அந்த 10 IP வந்து கிளாஸ் ஏல வருது. ஸோ ரிமைனிங் 3 ஆக்டேட் நீங்க பார்க்கவே வேண்டாம். 40, 200, 100 அதெல்லாம் நீங்க கவனிக்கவே வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுல கிளாஸ் ஏ, கிளாஸ் பி அண்ட் கிளாஸ் சி இது மூணு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். கிளாஸ் டியும் இயும் யூஸ் பண்ண மாட்டோம். கிளாஸ் டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்டி கேஸ்ட் அட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. மல்டி கேஸ்ட் அட்ரஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரோட்டோக்காலும் வந்து மல்டி கேஸ்ட் அட்ரஸ் மூலமா வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோக்கால் எடுத்துக்கோங்க. ஸோ ரவுட்டிங் ப்ரோட்டோக்கால் ஓஎஸ்பிஎஃப், இஏஜிஆர்பி அது மாதிரி ரவுட்டிங் ப்ரோட்டோக்கால்ஸ் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ரவுட்டிங் ப்ரோட்டோக்காலுமே வந்து மல்டிகேஸ்ட் அட்ரஸ் மூலமாக தான் ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இஏஜிஆர்பினா அதோட மல்டிகேஸ்ட் அட்ரஸ் வந்து 224.0.0.10. ஸோ லைக் வைஸ் கிளாஸ் டி வந்து மல்டிகேஸ்ட் அட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு சிஸ்டத்துக்குமே நம்ம அசைன் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் இ. கிளாஸ் இ வந்து அது வந்து மிலிட்ரி அண்ட் ரிசர்ச் பர்பஸ்க்கோசரம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கிளாஸ் டியும் கிளாஸ் இயும் நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது, எங்கேயும் அசைன் பண்ண முடியாது. ஸோ கிளாஸ் ஏ, கிளாஸ் பி அண்ட் கிளாஸ் இ இந்த மூணு ஐபி அட்ரஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட் அந்த ரேஞ்ச் மட்டும் நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஏனா 1 to 126, கிளாஸ் பினா 128 to 191, கிளாஸ் சினா 192 to 223. ஸோ ஓகே, இப்போ வந்து கிளாஸ் ஏனா அதோட ரேஞ்ச் வந்து 1 to 126 நம்ம சொல்லியாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஏல டிஃபால்ட்டாக 8 பிட்டு வந்து நெட்ஒர்க் பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 24 பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஐபி வெர்ஷன் 4 வந்து 32 பிட் அட்ரஸ்ன்னு சொன்னோம். இதில் வந்து 4 ஆக்டேட் இருக்குது. ஈச் ஆக்டேட் வந்து 8 பிட்ஸ்ன்னு சொல்லியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆக்டேட்னா 8 பிட்டு, நெக்ஸ்ட் செகண்ட் ஆக்டேட்னா 8 பிட்டு, தேர்ட் ஆக்டேட்னா 8 பிட்டு, ஃபோர்த் ஆக்டேட்னா 8 பிட்டு, டோட்டலாக வந்து 32 பிட்டு. ஸோ இதில் பை டிஃபால்ட்டாகவே வந்து கிளாஸ் ஏன்னா ஃபர்ஸ்ட் 8 பிட் வந்து நெட்ஒர்க் பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரிமைனிங் 24 பிட் வந்து ஹோஸ்ட் பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நெட்ஒர்க் பிட்ஸ்னா என்ன, ஹோஸ்ட் பிட்ஸ்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நெட்ஒர்க் பிட்ஸ்னா ஒரு நெட்ஒர்க்கில் அந்த நெட்ஒர்க் பிட்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், அது சேஞ்ச் ஆகவே ஆகாத அந்த பிட்ஸ். ரிமைனிங் இருக்கிற 24 பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்டுன்னு சொன்னோம். ஸோ அந்த ஹோஸ்ட் பிட்டுங்கிறது வந்து அந்த வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் வந்து மீனிங். ஸோ பை டிஃபால்ட்டாக கிளாஸ் ஏல வந்து 8 பிட்டு வந்து நெட்ஒர்க் பிட்ஸு, 24 பிட் வந்து ஹோஸ்ட் பிட். ஸோ நெட்ஒர்க் பிட்னா கான்ஸ்டன்ட்டு, ஹோஸ்ட் பிட்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து கிளாஸ் ஏல எத்தனை பிட் நெட்ஒர்க் பிட்ஸு? 8 பிட்டு. ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆக்டேட் வந்து கான்ஸ்டன்ட்டு, ரிமைனிங் இருக்கிற 3 ஆக்டேட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் பி. கிளாஸ் பியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 128 to 191. ஸோ இதில் பை டிஃபால்ட்டாக 16 பிட்ஸ் வந்து நெட்ஒர்க் பிட்ஸ், ரிமைனிங் இருக்கிற 16 பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்ஸ். ஸோ அப்போ 16 பிட்ஸ் வந்து நெட்ஒர்க் பிட்ஸ்னால் அது வந்து அந்த நெட்ஒர்க்கில் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், அந்த 16 பிட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகவே ஆகாது அந்த வேல்யூ. ரிமைனிங் இருக்கிற 16 பிட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ் சி. ஸோ கிளாஸ் சியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 192 to 223. ஸோ இன் கிளாஸ் சியில் பை டிஃபால்ட்டாக 24 பிட்ஸ் வந்து நெட்ஒர்க் பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரிமைனிங் 8 பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்ஸ். ஸோ நெட்ஒர்க் பிட்ஸ்னா கான்ஸ்டன்ட்டு, அந்த நெட்ஒர்க்கில் வந்து 24 பிட்ஸுமே வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், சேஞ்ச் ஆகவே ஆகாது. ரிமைனிங் இருக்கிற 8 பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்ஸு. ஸோ அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ கிளாஸ் ஏல, கிளாஸ் ஏல நம்ம எத்தனை பிட்ஸ் வந்து நெட்ஒர்க் பிட்ன்னு சொன்னோம்? 8 பிட்டு வந்து நெட்ஒர்க் பிட்ஸ்ன்னு சொன்னோம். ஸோ இதை வந்து 2 to 7 போடுங்க. ஸோ 2 to 7னா 0 to 7, டோட்டலாக உங்களுக்கு வந்து 8 வரும். ஸோ அதுதான் வந்து நான் 2 to 7 போட்டுருக்கிறேன். ஸோ 2 to 7 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேல்யூ வந்து ஆன்சர் வந்து 128 வரும். ஸோ இந்த 128ல 2 வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த 2 வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 0 and 127. இது ரெண்டுமே வந்து ரிசர்வ்ட் அட்ரஸ் கோசம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அது என்னங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 126. ஸோ 126 நெட்ஒர்க் வந்து கிளாஸ் ஏல வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ கிளாஸ் ஏல பை டிஃபால்ட்டாக எத்தனை பிட்ஸ் வந்து நெட்ஒர்க் பிட்ஸு? 8 பிட்டு நெட்ஒர்க் பிட்ஸு. ஸோ இப்போ கிளாஸ் ஏவோட ஐபி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 126 நெட்ஒர்க் வந்து ஃபார்ம் பண்ணலாம் கிளாஸ் ஏ ஐபியில். மொத்தமாக டோட்டலாக வந்து 126 நெட்ஒர்க் வந்து கிளாஸ் ஏ ஐபியில் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து எத்தனை பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்டு?
24 bits on the host bit. So 24 bit host bit na 2 power 24 porting abdina ungalku enna value varum pathinga 1,67,77,216 IP. So ipa neenga class A IP eduthinga abdina or network keela vandu ungalku 1,67,77,216 IP vandu ungalku varum. So avlo IP vandu neenga use pannikalam. So ungalaoda requirements ku thagunda mari neenga vandu classes vandu neenga choose pannikalam IP address range. Next class B. Class B ல வந்து network bits வந்து 16 bit னு சொன்னோம். So அப்ப வந்து 2 power 16 போட்டிங்க அப்படினா உங்களுக்கு வந்து 65536 network வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம் class B ல. அதே மாதிரி ஒரு network கீழ எவ்வளவு IP நீங்க யூஸ் பண்ணலாம்னு வந்து பாத்தீங்கன்னா remaining host bit வந்து 16 bits. So அப்ப 2 power 16 னா 65536. So class B range ல வந்து பாத்தீங்கன்னா class B ல வந்து பாத்தீங்கன்னா 65536 network வந்து ஃபார்ம் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு நெட்வொர்க்குக்கு கீழ 65536 IP address வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். Class C ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நெட்வொர்க் பிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பை டிஃபால்ட்டா 24 பிட்ஸ் வந்து நெட்வொர்க் பிட்ஸ். So அப்ப வந்து 2 power 24 போட்டிங்க அப்படினா உங்களுக்கு வந்து 1,67,77,216 நெட்வொர்க் வந்து நீங்க ஃபார்ம் பண்ணிக்கலாம் class C ல. அதே மாதிரி எத்தனை பிட்ஸ் வந்து ஹோஸ்ட் பிட்டு 8 பிட் வந்து ஹோஸ்ட் பிட்ஸ். அப்போ வந்து 2 பவர் 8 போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 256 ஐபி அட்ரஸ் வந்து வரும். ஸோ கிளாஸ் சியில் மொத்தமாக 1,67,77,216 நெட்ஒர்க் வந்து ஃபார்ம் பண்ணலாம். ஒரு நெட்ஒர்க் கீழே 256 ஐபி அட்ரஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து கிளாஸ் சி யூஸ் பண்ணீங்கன்னா ஸோ இதெல்லாமே வந்து பை டிஃபால்ட்டாக யூஸ் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து உங்கள் ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்னவோ உங்களுக்கு எவ்வளோ ஐபி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் ஏ கிளாஸ் பி கிளாஸ் சி வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து ரிசர்வ்டு அட்ரஸ். ஸோ நான் ப்ரீவியஸாக உங்களுக்கு வந்து ஐபி வெர்ஷன் 4ல வந்து 5 டைப்ஸ் சொன்னேன். அதில் வந்து கிளாஸ் ஏ கிளாஸ் பி கிளாஸ் சி கிளாஸ் டி கிளாஸ் சிஸ் போட்டிருந்து. அதில் வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 255. அதில் வந்து 127 வந்து உங்களுக்கு